குயவன் கையிலுள்ள களிமண் நாங்கள், குயவன் கையிலுள்ள களிமண் நாங்கள், ஏந்தி வனைந்திடுமே ஐயா. சித்தம்போல் உருவாக்கும் சுத்தமாய் உருமாற்றும், சித்தம்போல் உருவாக்கும் சுத்தமாய் உருமாற்றும், நித்தமும் கரத்தில் நாங்கள், நித்தமும் கரத்தில். கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். இந்த காலை வேளை உங்களை மறுபடியும் சமர்ப்பிப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கி நான் உங்கள் கூட என்ன ஷேர் பண்ணிக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை எனக்கு கொடுக்கப்பட்ட ஆவிக்குரிய ஆகாரத்தை தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி கொடுக்கப்பட்ட ஆகாரம் வந்துட்டு எரேமியா 18வது அதிகாரம் 4வது வசனமும் 6வது வசனமும் உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். குயவன் வணைந்து கொண்டிருந்த மண்பாண்டம் அவன் கையிலே கெட்டு போயிற்று. அப்பொழுது அதை திருத்தமாய் செய்யும்படிக்கு தன் பார்வைக்கு சரியாய் கண்டபடி குயவன் அதை திரும்ப வேறே பாண்டமாக வணைந்தான். இஸ்ரவேல் குடும்பத்தாரே, இந்த குயவன் செய்தது போல நான் உங்களுக்கு செய்யக்கூடாதோ என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதோ இஸ்ரவேல் வீட்டாரே, களிமண் குயவன் கையில் இருக்கிறது போல நீங்கள் என் கையில் இருக்கிறீர்கள். ஆங்கிலத்தில் எப்படியாக சொல்லப்பட்டிருக்கு, but the potter he was shaping from the clay was mud in his hand. So the potter formed it into another pot, shaping it as seems best to him. He said, "Can I not do with you, Israel, as this potter does? Declare the Lord. Like clay in the hand of potter, so are you in my hand." அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ரொம்ப ஒரு அழகான ஒரு காரியம். அதாவது ஒரு குயவன் வந்துட்டு என்ன செய்து கொண்டிருக்காரா, ஒரு மண்பாண்டத்தை செய்து கொண்டிருக்கிறாராம். அந்த மண்பாண்டத்தை அவர் செய்து கொண்டிருக்கும் பொழுது அந்த மண்பாண்டம் வந்துட்டு கெட்டு போயிட்டுன்னு சொன்னால் வீணாயிடுச்சான். ஆனால் அவர் அதை கெட்டு போயிடுச்சு வீணாயிடுச்சின்னு சொல்லி விட்டு விடாமல் அதை மறுபடியும் என்ன செய்கிறாரா, கையை அந்த மண்பாண்டத்திலேருந்து வெளியே எடுக்காமல் அப்படியே அந்த கையை வச்சு அவரோட பார்வைக்கு த பெஸ்ட்டாக அவர் என்ன நினைக்கிறாரோ அதை திரும்பவும் அவர் என்ன செஞ்சாரா, வேறே பாண்டமாக அவர் வணைஞ்சார்னு சொன்னால் செய்தாராம். அந்த அந்த கெட்டுப்போன பண்டத்தை அவர் வேற பாண்டமாக அவர் செய்கிறாராம். அதே போல் தான் கீழே ஆண்டவர் கேட்குறாரு 6வது வசனத்தில், ஒரு குயவனே அந்த மாதிரி செய்யும் பொழுது நான் உன்னை படைத்த தேவன், நான் அந்த குயவனை போல உனக்கு நான் செய்ய மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளை பார்த்து கேட்குறாரு. ஆமாங்க, நம்மளை படைத்த தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நம்மளை படைத்த அவர் நம்மளுக்கு எது பெஸ்ட்டாக இருக்கும், நம்முடைய வாழ்க்கையில் நம்மளுக்கு எது ரைட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அவர் நம்மளுக்கு பார்த்து நம்மளை அழகாய் இந்த குயவன் அந்த மண்பாண்டத்தை வடிவமைக்கிறது போல தேவனாகிய இயேசு கிறிஸ்து நம்மளை அவ்வளோ அருமையா அழகா நம்மளை வடிவமைக்கிற தேவனா இருக்கிறாராம். ஓகேவா? நம்ம எல்லாத்துக்கும் குறித்து நம்ம கவலைப்பட்டுட்டு இருப்போம். நம்மளை சொந்தமாக நம்ம இப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும், நம்ம அப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும் நம்ம நினைப்போம். ஆனால் இங்கே ஆண்டவர் சொல்கிறாரு, ஒரு குயவனே கெட்டுப்போன மண்பாண்டத்தை வேறு பாண்டமாக வணையும் பொழுது நான் உன்னை படைத்த தேவன், உனக்கு எது பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் உனக்கு அதை நான் கொடுக்க மாட்டேனா, நான் உன்னை வடிவமைக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மளை பார்த்து கேட்குறாரு. இந்த வசனத்துக்காக நம்ம ஜெபம் செய்வோமா? எங்களை வழிநடத்துகிற அன்பான தேவனே, அப்பா, நீ கொடுத்த அந்த அருமையான வார்த்தைக்காய் நான் நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே, குயவன் கையில் இருக்கிற களிமண்ணை போல கர்த்தாவே, நாங்கள் உம்முடைய கையில் இருக்கிற களிமண்ணாக இருக்கிறோம். ஆண்டவரே, நீர் உம்முடைய சித்தத்தின்படி, நீர் உம்முடைய விருப்பத்தின்படி எங்களை நீ பெஸ்ட்டாய் கர்த்தாவே நீ வடிவமைக்கிற தேவனாக இருக்கிறதுக்காய் நன்றி. அதை நாங்கள் சுவாசிக்கிறோம். ஆண்டவரே, அப்பா, நாங்கள் எங்கள் சுய புத்தின் மேல் சாயாதபடிக்கு கர்த்தாவே, எங்கள் சுய இஷ்டத்துக்கு நாங்கள் வடிவமைக்காதபடிக்கு நீர் எங்களை படைத்த தேவன், நீர் எங்களை சிறப்பான முறையில் வடிவமைப்பீர் என்று நாங்கள் சுவாசிக்கிறோம். அந்த நம்பிக்கையும் விசுவாசமும் எங்களோடு கூட இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் வழிநடத்த நீங்கள் உதவி செய்யுங்க. இந்த காணொலியை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட இந்த வசனத்தை கொண்டு நீ பேசும்படியாய் ஜெபிக்கிறேன். தன் சொந்த இஷ்டத்துக்கு அவர்கள் வடிவமைத்து கொள்ளாதபடிக்கு படைத்த தேவன் நீர் இருக்கிறீர், நீர் எங்களை சிறப்பான முறையில் வடிவமைப்பீர் என்று அவர்கள் சுவாசிக்கத்தக்க இந்த வார்த்தை கொண்டு அவர்களோடு கூட நீ பேசும்படியாய் ஜெபிக்கிறேன். நீ கொடுத்த இந்த அருமையான வசனத்துக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து எங்களை பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நீங்கள் ஜீவனில் நல்ல பிதாவே, ஆமீன்.
ஸோ இனியும் நம்ம வந்துட்டு நம்ம சொந்த இஷ்டத்துக்கு நம்ம இருக்காதபடிக்கு நம்மளை படைத்த தேவன் குயவன் போல நம்மளை வடிவமைக்கிற தேவனாக இருக்கிறார். இங்கே நம்முடைய குயவன் நம்ம இயேசு கிறிஸ்து, அவர் கையில் இருக்கிற களிமண் நம்மளா இருக்கிறோம். ஸோ அவர் கையில் நம்ம ஒப்பு கொடுப்போம். ஆமீன்.